guys, welcome to our channel Devil Worker. நான் தான் உங்க லதீஷ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னா கேரளா சிக்கன் கறி. நம்ம கேரளா சிக்கன் கறியை எந்த அளவுக்கு ஸ்பெஷலா பண்ண முடியும்னு பார்க்கலாம். Guys, அந்த ரெசிபியை பண்றத பத்தி டிஸ்கிரிப்ஷன் ஃபுல்லா பாப்போங்க. என்னன்னா நம்ம ஸ்டார்டிங் சிக்கன். இந்த சிக்கன் வந்து எங்க வீட்ல வந்து ரொம்ப அதிகமான பீப்புள்ஸ் இருக்காங்க. அதனால நம்ம வந்து கொஞ்சம் அதிகமா எடுத்துருக்கோம். உங்க வீட்ல நீங்க எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். நம்ம சிக்கன் ஏத்த மாதிரி அதுக்கப்புறம் 100 கிராம்ஸ் ஆஃப் ஸ்மால்ட் எடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது வந்து மலையாளத்தில் இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது, பட் இது தமிழில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஓகேங்களா? இது நீங்கள் கொஞ்சம் இது மல்லித்தூள், மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, இது மூணுத்தையும் நம்ம வறுத்து எடுத்து கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து வறுத்து எடுத்து அதை வந்து கொஞ்சம் நம்ம எல்லா இதுலேயும் பண்ணாமல் நம்ம ஸ்பெஷலாக பண்ணிடுவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம காமனான எல்லா குக்கிங்க்கும் தேவைப்படுற ஆயில். ஓகேங்களா? இதுவும் ஒரு காமனான விஷயம் தான். வெங்காயம். ஓகேங்களா? வெங்காயம், ஆனியன் எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனியன். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம செய்ய போகிறது வெறும் ஒரே ஒரு 5 இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் நம்ம இந்த ரெசிபியை பண்ண போகிறோம். நம்ம சிக்கன் பண்ணோம்னா நிறைய ரெசிபி தேவைப்படும், பட் நம்ம கேரளா ரெசிபி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் கம்மியான இன்க்ரீடியன்ஸும் நம்ம பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம இப்போ குக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஒரு ஸ்டெப்பாக நான் இப்போ உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன் அந்த ரெசிபியை பற்றி. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து மெயினான விஷயம் லைட்டர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டாம், இருந்தாலும் நான் செஞ்சு காட்டுறேன். நம்ம வந்து கேஸ் ஆன் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? லெட்ஸ் ஸ்டார்ட். இதான் நான் யூஸ் பண்ண போற பாத்திரம். ஏன்னா நம்ம கிட்ட வந்து இந்த மாதிரி பாத்திரம் தான் இருக்கு. நீங்க எந்த பாத்திரம் வேணா பண்ணிக்கலாம், பாத்திரத்தினால ஒரு மேட்டர் இல்லை. ஓகேங்களா? பாத்திரம் வச்சுட்டு பாத்திரத்துல தண்ணி ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? எதுவும் இல்லை. ஆயில். நம்ம எடுத்துருக்கிற சிக்கனுக்கு நம்ம 150 ml ஆஃப் ஆயில் நம்ம யூஸ் பண்றோம். ஓகேங்களா? நீங்க எந்த அளவுக்கு சிக்கன், 1/2 kg ஆஃப் சிக்கனுக்கு நீங்க 100 ml ஆஃப் ஆயில் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்க டிவைட் பண்ணி இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பாத்திரம் நல்லா காய்ஞ்சிருச்சு. ஓகேங்களா? போதும். இப்போ ஒன்ஸ் இந்த ஆயில் ஊற்றிட்ட உடனே அந்த ஆயில் வந்து நல்லா பாயில் ஆகணும். ஓகேங்களா? ஒன்ஸ் நல்லா ஆயில் பாயில் ஆகிட்டு நம்ம ஆனியன் போட போகிறோம். நெக்ஸ்ட் ஆனியன் போடுவோம். ஆனியன் போட்ட உடனே நல்லா நம்மளுக்கு ரெட்டிஷ்டாக வரணும்னா ஃபர்ஸ்ட் ஆயில் வந்து நல்லா வந்து பாயில். ஆனியன் ஸ்டெப் 3. இந்த மாதிரி சவுண்ட் வரணும். இந்த சவுண்ட் வர அளவுக்கு நம்மளுக்கு ஆயில் ஹீட்டாக இருந்தால் நம்மளுக்கு சீக்கிரமாக வந்து வெங்காயம் நீங்கள் இந்த மாதிரி நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஆனியன் வந்து நல்லா அந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வரப்போ நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும், சாப்பிட்றப்ப நம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். சிக்கன் வந்து ஒரு ஃப்ளேவரபுள் சிக்கனாக வரும். ஓகேங்களா? இதுலேயும் வந்து ஒரு கேரளா ஸ்பைசி சிக்கன் அப்படின்றப்ப அது வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து டேஸ்டியான சிக்கன். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ். அந்த கம்மியான இன்க்ரீடியன்ஸில் நம்ம வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்பெஷலாக பண்ண போகிறோம். நீங்கள் சாப்பிட்டு பார்க்க முடியாது, பட் நீங்கள் பார்த்தே வந்து டேஸ்டி பண்ணுற அளவுக்கு நம்ம செஞ்சு காட்டலாம். ஏன்னா உங்கள் வீட்டில் எல்லாருமே இதை பண்ணணும்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து இப்போ பண்ணிக்கிறோம். மார்னிங் டைம்ஸில் இல்லைனா வந்து வீட்டுக்கு ரிலேஷன் வந்த டைமில் நீங்கள் வந்து சீக்கிரமாக அர்ஜென்ட்டாக பண்ண வேண்டியிருக்கும். அந்த டைமில் உங்களுக்கு சீக்கிரமாக ஆனியன் வதங்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் கல்லுப்பு இருக்கீங்களா, கல்லுப்புன்னு சொல்லுவாங்க, சால்ட்டு, பிக் சால்ட், அதை வச்சு வந்து நீங்கள் அதை வந்து ஆனியனில் போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். உங்களுக்கு வந்து இப்போ 5 minutes to 10 minutes பிடிக்குதுன்னா உங்களுக்கு வந்து அது ஒரு 2 minutes வந்து நல்லா சீக்கிரமாக வந்து வதங்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஆனியன். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தான். ஓகேங்களா? ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நோ ப்ராப்ளம், உங்களுக்கு தெரியாதவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ட்ரிக்கை. இதான் guys கோல்டன் ப்ரௌன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் கோல்டன் ப்ரௌனாக வந்துச்சு. பார்த்தீங்களா? நம்ம எவ்வளோ ஆனியன் போட்டோம், நம்மளுக்கு எந்த அளவுக்கு கம்மியாகிடுச்சு பார்த்தீங்களா? நம்மளுக்கு நல்லா வந்து வதங்கி இருக்குது, டீப் ஃப்ரை ஆகிருக்கு. ஓகேங்களா? இப்போ ஸ்டெப் 4 வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். ஓகேங்களா? இது பேர் தெரியாது, இப்போ தான் கூகுளில் பார்த்து எடுத்தேன் இங்கிலீஷில். ஃபுல்லாக இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டப்ப கீழே அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. ஓகேங்களா? பார்த்துட்டே இருங்க. ஒரு நாள் நம்மளுக்கு சம ஆயில் கம்மியாக இருந்ததுன்னா திருப்பி இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்குங்க. ஓகேங்களா? நம்ம நல்லா இது திருப்பியும் ஒரு எப்படி சொல்கிறதுங்க, ஒரு நல்ல ஒரு இது பேஸ்ட் மாதிரி ஆகணும். ஓகேங்களா? ஜிஞ்சர் கார்லிக் வித் ஆனியன் பேஸ்ட் மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகும், நல்லா வதங்கினோடனே. இப்போ நம்ம ஆயில் கம்மியாக இருந்தது, அதனால கொஞ்சம் ஆயில் விட்டேன். நீங்கள் வீட்டில் ஆயில் கம்மியாக சாப்பிட்றவங்க இருந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஆயில் கம்மியாகவே சாப்பிடுங்க. ஏன்னா கொஞ்சம்
ஆயில் அதிகமாக சாப்பிட்டா ஹெல்த் ப்ராப்ளம் வரவங்களாம் இருக்கும். அதனால் நீங்கள் ஆயில் எப்போவுமே நான் கம்மியாக தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். இப்போ நம்ம ஸ்டெப் 4 முடிஞ்சுது ஓகேங்களா. இப்போ வந்து ஸ்டெப் 5 போகிறோம். ஸ்டெப் 5 வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, 3 மிக்ஸ்டு பவுடர்ஸ், மிர்ச்சி பவுடர், மல்லி பவுடர், சிக்கன் மசாலா, இந்த மூணுத்தையும் நம்ம வறுத்து எடுத்த ஒரு மசாலா பவுடர் மாதிரி ஓகேங்களா. இதை போடுறதுனால நம்மளுக்கு டோட்டல் சிக்கனே வந்து நம்ம இதில் தான் பண்ணுறோம் ஓகேங்களா. இதுதான் வந்து ஒரு மெயினான விஷயம். இது வந்து மெயினாக கேரளா இன்க்ரீடியன்ட் இது ஓகேங்களா. இதை வந்து நம்ம இது மொத்தம் போட்டுட்டு இந்த பேஸ்ட்டோட இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட ஓகேங்களா. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நானே ஃபஸ்ட் டைம் வந்து இது ட்ரை பண்ணும்போது வந்து எப்படிடா இருக்க போகுது அப்படின்னு தான் நினச்சேன். பட் ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வாட்டர் ஒரே வாட்டியாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கிட்டே அப்படியே பண்ணிகிட்டே இருக்கும் ஓகேங்களா. இப்போ அப்போ தான் பண்ணலாம் இந்த மாதிரி. இப்போதைக்கு நம்ம இந்த மசாலா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம வாட்டரை ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் வந்து இதில் போட்ட உடனே நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கனை இதில் போட்ட உடனே தான் நம்ம வந்து இன்னும் தேவையான அளவு நம்ம வந்து வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. பட் இப்போ வந்து இது ரொம்ப வாட்டராக ஆகிடுச்சுன்னா இது வந்து நம்மளுக்கு மசாலா வந்து டேஸ்டியாக இருக்காது. அந்த ஃப்ளேவரும் நல்லா வராது ஓகேங்களா. ஒன்ஸ் நம்மளுக்கு நல்லா இது வேணும்னா தண்ணி வந்து ஒன்ஸ் சிக்கன் போட்டோன்னே நம்ம ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போக்கான ரெண்டாவது ஒரு மெயினான விஷயம் சிக்கன் ஓகேங்களா. நான்வெஜ் இது எல்லாருக்கும் தெரியும் தான், இருந்தாலும் நான் சொல்கிறேன். சிக்கன் சிம்பிளாக வச்சுக்கோங்க ஓகேங்களா. ஏன்னா கீழே இருக்குது மசாலான்றதுனால நீங்கள் இந்த சிக்கன் போடுற டைமில் கீழே அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. சிக்கன் போட்டாச்சு. சிக்கன் போட்ட உடனே ஒன்ஸ் நம்ம சிக்கன் போட்டோம்னா அந்த மசாலாவை இந்த சிக்கன், ஏன்னா இது வந்து நான் பாயில்டு சிக்கன்ன்றதுனால இந்த சிக்கன் கூட நம்ம எந்த அளவுக்கு வந்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு இப்போ ஃப்ளேவர் பிடிக்கும். ஏன்னா இப்போ வந்து அந்த மசாலா ஃபுல்லாக அந்த சிக்கன் கூட இன்வால்வ் ஆனால் தான் நம்மளுக்கு நல்லா. பட் ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் இது ரொம்ப ஈஸி தான் பண்ணுறது. நீங்கள் உங்களுக்கு பார்க்குறப்பே தெரிஞ்சிருக்கும். நம்மளுக்கு கட்டிங் வேலை இருக்காது. ஒன்லி ஆனியன் மட்டும் தான் போட போகிறோம். எந்த ஒரு பெரிய வேலையும் இருக்காது. ரொம்ப ஈஸியாக அந்த ஆஃபீஸ் போகிறவங்க, கம்பெனிஸில் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு 15 மினிட்ஸில் நம்ம ரெடி பண்ணிவிட்டு கேரியரில் போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம் இல்லைங்களா. இந்த மாதிரி ரெசிபி ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். சால்ட்டு இது வந்து நம்ம தேவையான அளவுக்கு மட்டும் நீங்கள் போட்டுக்கினா போதும். நீங்கள் ஒரு வீட்டில் வந்து உப்பு கம்மியாக சாப்பிடுவாங்க, அதிகமாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மீடியமான சால்ட் நீங்கள் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எல்லாமே வந்து வாட்டர் மிக்ஸ் பண்ணிட்டோம், எல்லாமே முடிஞ்சிச்சு ஓகேங்களா. இப்போ வந்து சிக்கன் வந்து பாயில் ஆகும் போது நீங்கள் இந்த 20 மினிட்ஸ் ஓகேங்களா, 15 to 20 மினிட்ஸ் நல்லா பாயில் ஆச்சுன்னா உங்களுக்கு நல்லா ஒரு ஃப்ளேவரோட கேரளா சிக்கன் ரெடி ஆகிடும். நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே வெயிட் பண்ணி நம்ம அதுக்கப்புறமா வந்து இதை ஓப்பன் பண்ணலாம் ஓகேங்களா. ஒரு நிமிஷம் இது மேலே மூடுறதுக்கு வச்சுக்கிறேன். இந்த மாதிரி கண்ணாடி பாத்திரம் எடுத்து இப்படி மூடிட்டிங்கன்னா, இது ஏன்டா நம்ம இந்த மாதிரி மூடுறோன்னா நிறைய பேர் தெரியாது. மூடணும்னா கறி மட்டும் வேகாமல் சிக்கன் உள்ள இன்சைட் ஆஃப் சிக்கன்லேயும் வந்து நம்மளுக்கு நல்லா வந்து பாயில் ஆகும் ஓகேங்களா. நல்லா பாயில் ஆகிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி மேலே ஊடி அந்த ஆவிரி வந்து அந்த சிக்கனுக்குள்ளே நல்லா வெந்து இதாகும் ஓகேங்களா. இப்போ வந்து இதுக்கப்புறம் இது அப்படியே வேகட்டும் 20 மினிட்ஸ். ஒரு வாட்டி இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். வா, நல்ல ஸ்மெல் வருது. ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட்டு சாப்பிட. ஒரு வாட்டி பார்த்து மட்டும் நீங்கள் கமெண்ட்ஸ் லைக்ஸ் போட வேணாம். நான் செஞ்சு காட்டின மாதிரியே நீங்கள் சமைச்சும் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு நீங்கள் கமெண்ட்ஸ் போடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்ம இதில் புளி அதெல்லாம் எதுவும் சேர்க்கலை. அதுக்காக நம்ம தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம் ஓகேங்களா. இந்த தயிரை வந்து நம்ம ஃப்ளேவராக நல்லா இருக்கும் அப்படின்றதுனால நம்ம சேர்க்குறோம். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பட் புளி சேர்க்கறதுனால இது கொஞ்சம் நல்லா புளிப்பாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஓகேங்களா. உங்களுக்கு இது பிடிக்காது, நீங்கள் தயிர் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஓகேங்களா. இது நல்லா ஒன்ஸ் நம்ம கர்டு சேர்த்தோன்னே நல்லா மிக்ஸ்
வந்து ஹோம்மேட் கரம் மசாலா ஓகேங்களா, நம்ம வீட்டிலேயே செஞ்சது. இதை நான் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்கிறது நம்ம அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன் ஓகேங்களா. இப்போ இதை போட்டுக்கலாம். இது போட்டோடனே நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து ரொம்ப மணக்க ஆரம்பிச்சிடும் ஓகேங்களா. இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப வந்து வாவ், நீங்கள் சாப்பிடாமே வந்து வயிறு ரொம்பிடும், அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும் அது அந்த கரம் மசாலா போட்டோன்னே. இது ஒன்ஸ் போட்டிங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க ஓகேங்களா. இந்த ஹோம்மேட் கரம் மசாலா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து டீப்பாக காட்டுறேன். அது எப்படி மிக்ஸ் பண்ணி எப்படி இது பண்ணணும் அப்படின்றது, அதை மேக் பண்ணுறது ஓகேங்களா. இப்போ ஒன்ஸ் இதை மிக்ஸ் பண்ணிட்டோன்னே எல்லாம் வந்து மேக்ஸிமம் நம்ம கருவேப்பிலலாம் வந்து ஸ்டார்டிங்லேயே போட்டுருவோம். பட் இருந்தாலும் இந்த ரெசிபிக்கு நீங்கள் ஃபைனலாக போட்டிங்கன்னா கொஞ்சம் இந்த க்ரீனி ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் ஓகேங்களா பார்க்க. இதை போட்டுக்கிட்டு வந்து ஃபைனல் ஸ்டேஜ் ஆஃப் கேரளா சிக்கன் ரெசிபிக்கு வந்துட்டோம் ஓகேங்களா. இது வந்து ஃபைனலாக ஆக போகுது. இன்னும் ஒரு 2 to 3 மினிட்ஸில் வந்து நம்ம சாப்பிட்ற அளவுக்கு வந்து இது வந்துடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் வீடியோஸில் நான் உங்களுக்கு மட்டன் சிக்கன் இதை நிறைய ரெசிபிஸ்லாம் நான்வெஜ்ஜில் எப்படி பண்ணணும், எக் கறி இந்த மாதிரிலாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பட் நம்ம இந்த கேரளா ஸ்பைசி ரெசிபி நம்மளுக்கு இது வந்து கம்ப்ளீட் ஆக போகுது 2 மினிட்ஸில் ஓகேங்களா. வந்துட்டோம் ஃபைனல் ஆஃப் ரெசிபி ஓகேங்களா. நம்ம கேரளா சிக்கன் கறி ரெடி ஆகிடுச்சு ஓகேங்களா. இந்த சிக்கன் கறியை வந்து நம்ம ஃபேனுக்கு கொடுத்து, நம்ம சேனல் ஃபேனுக்கு கொடுத்து நம்ம எப்படி இருக்குன்னு கேட்போம். மேடம் சாப்பிடுங்க, நல்லா எடுத்து சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? ஓகே நல்லா இருக்குங்களா? நான் சொல்லுங்கள் நல்லா இருக்கா இல்லை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கா? லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பரோட்டா பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம கேரளா சிக்கன் கறி பண்ணியிருந்தோம். நீங்கள் இன்னும் உங்கள் வீட்டில் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். நம்ம சிக்கன் கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இந்த ஃபேன் சொன்னது பார்த்தீங்க, இதான் சிக்கன் கறி எவ்வளோ ஃப்ளேவராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க ஓகேங்களா. பை கைஸ்.